ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரபு பிரணதி தேங்க்யூ பிரபு வந்துட்டீங்களா? எஸ் மாதாஜி. அவங்களுக்கு ஜெயராதமாவை லைவ் படியாச்சு. பண்ணிட்டேன். ஓகே மாதாஜி. ஜெயராதமாவை படித்தாங்க. இப்போ பிரணதி வாசிக்கணும், யாராச்சும் வாசிக்கீங்களான்னு கேட்டேன். ஹரே கிருஷ்ணா. நானே வாசிக்கிட்டேன் மாதாஜி. நீங்க வாசிச்சிருங்க பிரபு, பிரணதி வாசிச்சிருங்க. ஓகே, கேளுங்க, ஒரு சான்ஸ் கேட்டு பாருங்க. யாராச்சும் பிரபுஜி மாதாஜி யாராச்சும் படிக்கிறீங்களா? யார் பிடிஎஃப் யார்ட்டும் இல்ல பிரபு சீட்டு. சரி மாதாஜி. ஆக்சுவலா அனுப்பிச்சிருக்காங்க குரூப்ல. மாதாஜி ப்ளீஸ் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் கேட்டீங்க? நான் ராஜலட்சுமி கேட்டேன், படிக்கவா? படிங்க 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 மாதாஜி. இது ஸ்கிரீன்ல பிரபு. எஸ் மாதாஜி. இல்ல அவங்க கிட்ட. சரியா மாதாஜி, நான் படிச்சிட்டுமா? நான் பண்ணட்டுமா? சரி, நீங்க படிங்க. ஸ்கிரீன் ஷேர் பண்ணுமே. எங்க அமராவதி மாதாஜி வரலையே. கிருஷ்ணா பண்றாங்க. நீங்க படிங்க. படிக்கிறேன். பண்றாங்க. நான் படிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி சிவபதாந்திகம். वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगन ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतृभ्य च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रताय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदेशे नमः. गुरुवे गौरचंद्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा प्रभु जी. और निमिषम प्रभु जी. यस माताजी. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. प्रणाम प्रभु जी. पंचांग प्रणाम. अमरावती माताजी நான் உங்களை கோ-ஹோஸ்ட் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண முடியுமா ஸ்கிரீன்? மாதாஜி நான் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கேன் மாதாஜி. நான் ஒரு 9:30க்கு ஷேர் பண்றேன் மாதாஜி. ஓஹோ. ஏகநாம்ச மாதாஜி நீங்க? ட்ரெயின்ல போறதுனால எனக்கு டவர் கிடைக்காம போயிரும் மாதாஜி. அதனால தான் லேப்டாப் எடுத்து வரல மாதாஜி. ஊர்ல இருக்கிற லேப்டாப் எடுத்துட்டு வரல, வெறும் போன் தான் எடுத்து வந்தேன். நாளைக்கே இருக்கணும். அதனால இந்த அமராவதி மாதாஜி இருக்கிறாங்க பண்றாங்க அப்படின்னுட்டு நீங்க இருக்கீங்க. ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஓகே. இன்னைக்கு நமக்கு கிளாஸ் கொடுக்க போறது வந்து சர்வா பிரபு. நீங்க உங்களை பத்தி கொஞ்சம் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கங்க. மீன்வைல் நான் வந்து ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். உங்களை பத்தி கொஞ்சம் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கங்க நீங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபு உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கங்க பிரபு. हरे कृष्ण माताजी प्रभुजी. हरे कृष्ण माताजी प्रभुजी. தெரியுதா மாதாஜி? தெரியுது பிரபு. கொஞ்சம் சரியா வைங்க கேமராவா. லைவ் ஆயிட்டு இருக்குது. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் செட் பண்ணுங்க. 7 நிமிஷம் ஆயிடுச்சு. எஸ் பிரபு. தெரியுதுங்க பிரபு. நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கங்க. ஓகே மாதா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி பிரணாம். என்னுடைய பேர் வந்து சரவணன் சொல்லிட்டு நான் வந்து
இப்போ தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் சர்வதாசாங்கிறது என்னோட பேரா இருக்கு. நான் இந்த கிருஷ்ண பக்தியில வந்து என்னுடைய நண்பர்கள் மூலமாக இந்த கிருஷ்ண பக்திக்கு நான் என்றானு மாதாஜி கருணையோட நான் வந்து தீட்சை வரைக்கும் முன்னேறி இன்று எல்லாருக்கூடையும் பகிர்ந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்க அனைவருக்கும் என்னோட நன்றி கூறுகிறேன். நாங்கள் வந்து பெங்களூர்ல இருக்கோம். பெங்களூர்ல வந்து ஹெச்பிஆர் லேஅவுட்ல ஒரு டெம்பிளோட அட்டாச் ஆயிருக்கோம். அங்க பக்தி சேவாஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது கூட இந்த பக்தியில முன்னேறணுங்கிற ஒரு அளவில்லாத ஒரு விருப்பத்தினால நாங்கள் தொடர்ந்து முன்னேறணும்னு ஆசைப்படுறோம். ஸோ எங்களுக்கு பகவத்கீதை பற்றி எடுத்து சொல்றதுக்கு நீங்க எல்லாம் கொடுத்த இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். இந்த பெங்களூர் பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம எல்லாரும் கத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ இங்க கோவை டெம்பிள் பிரசிடென்ட் ராதா கோவிந்தா டெம்பிள் பெங்களூர் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று எங்களுடைய பிரசிடென்ட் நாமனிச்சா தாஸ் பிரபு அவர்களுக்கும் நன்றி கூறி நாம இந்த கிளாஸ் ஆரம்பிக்கலாம். எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் பிரபு நல்லா சர்வீஸ் பண்றாரு, பிசிக்கலா ரொம்ப சர்வீஸ் பண்றாரு. பிரபு ஹெச்பிஆர் லேஅவுட்ல எஸ்என்ஜிஎம் டெம்பிள்ல சர்வீஸ் பண்றாரு, ஹுலிமாவுல சர்வீஸ் பண்றாரு. நிறைய சர்வீஸ் அவருடைய வேலை பலுவுக்கு நடுவுல நமக்கும் டைம் கொடுத்து இங்க மங்களூர் இஸ்கான்லயும் இணைந்து இந்த மாதிரி ஆன்லைன் சேவை பண்றாங்க பிரபு. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு, ரொம்ப நன்றி பிரபு. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. Please proceed பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. எஸ் மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாருக்கும் பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்க எல்லாருடைய ஆசீர்வாதமும் பகவானோட கிருபையினாலும் நம்ம இன்னைக்கு சாப்டர் 13வது சாப்டர் பகவத்கீதையில பார்க்கலாம். 12வது சாப்டர் வந்து நம்ம பக்தி யோகத்தை பத்தி மாதாஜி ஆல்ரெடி பக்தியை உங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் வந்து பக்தியை பத்தி நல்லா புரிஞ்சிருக்கோம். நல்ல சாண்ட்விச் மாதிரி உள்ளது அந்த பக்தி யோகம். அந்த 6ல இருந்து சாப்டர் 6ல இருந்து 12th வரைக்கும். ஸோ அதனோட இப்போ 13th சாப்டர் வந்து சேத்ரஞ விபாக யோகம். இதுல வந்து டோட்டலா 35 ஸ்லோகங்கள் இருக்கு. நம்ம இந்த சாப்டரை பத்தி பார்க்க போறோம். தலைப்புகள் குறிப்பு 12வது சாப்டர்ல வந்து நம்ம சுருக்கமா என்ன பார்த்தோம்னா பக்தி, அதாவது பக்தி வெர்சஸ் உருவமற்ற நிலை, அதாவது உருவமற்ற நிலையில வழிபடுறவங்களை பத்தி 12வது சாப்டர்ல பார்த்தோம். 1ல இருந்து 7 வரைக்கும் பார்த்தோம். அதுல முக்கியமான ஸ்லோகம் ஐயாவேசிய மனோ ஏமாம், அந்த ஸ்லோகம் பார்த்திருக்கோம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகளை வந்து 8வது ஸ்லோகத்துல இருந்து 12வது வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள், அந்த தகுதிகள்லாம் நம்ம எப்படி வளர்த்திக்கலாம் அப்படிங்கறது வந்து 12வது சாப்டர்ல 13ல இருந்து 20 வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ முக்கியமான இந்த சுருக்கத்தை வந்து நம்ம நேற்று எல்லாம் விளக்கம் பார்த்திருக்கோம். பிரபு இன்னைய சாப்டரோட சுருக்கம். அத்தியாயம் 13. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? சொல்லுங்க பிரபு. எஸ் மாதாஜி தெரியுது. இப்போ இந்த சாப்டர்ல வந்து நம்ம வந்து அர்ஜுனன் வந்து 6 கேள்விகள் கேட்கிறாங்க. அர்ஜுனன் கேட்கிற அந்த 6 கேள்விகளை பத்தி பாக்குறது வந்து 13வது சாப்டர். இந்த சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நம்ம ஆரம்பிக்கிறோம். அடுத்தது சேத்திர மற்றும் சேத்திரஞ ஞானத்தோட விளக்கத்தை வந்து 13வது சாப்டர்லயே 2வது ஸ்லோகத்துல இருந்து 7வது வரைக்கும் பாக்குறோம். 7 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம அந்த சேத்திரஞன்னா என்ன, அந்த ஞானத்தோட விளக்கம் சேத்திரன்னா என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். அறிவை பெறுவதற்கான செயல்முறையை வந்து 8 to 12 ஸ்லோகத்துல பாக்குறோம். அடுத்தது வந்து அறிவின் பொருளை வந்து 13ல இருந்து 19 வரைக்கும் பார்க்கலாம். அடுத்தது பிரகிருதி, புருஷா மற்றும் இந்த யூனியன், இதெல்லாம் பார்க்கறது 20ல இருந்து 26 ஸ்லோகங்கள் பார்க்கலாம்.
அடுத்தது அறிவின் பார்வையா 35 ஸ்லோகம் வரைக்கும் இந்த அறிவின் பார்வை என்னங்கிறத பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அதத்ராயோதோ அத்தியாய சேத்ர சேத்ர ஞான யோக. ஹரே கிருஷ்ணா. ஸோ சாப்டர் எடுத்துக்கலாம். நம்ம வந்து 13வது சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஆரம்பிக்கலாம். அர்ஜுன வாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவ சேத்ரம் சேத்ரஞம் ஏவ ச ஏகத்வேதிதும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச ஏஷவ. இந்த இடத்துல அர்ஜுனன் கேட்ட கேள்வி, அதற்கு வந்து பகவான் கொடுத்த பதில். அது வந்து ஸ்ரீ பகவான் வாச்ச இதம் சரீரம் கவுந்தேய சேத்ரம் இதீயதே ஏதத்யோ வேத்தி தம் பிராஹு சேத்ரஞ இதி தத்வித. அர்ஜுனன் கேட்ட கேள்வி என்ன, அதற்கு பகவான் கொடுத்த விளக்கம் என்ன அப்படிங்கிறத இந்த ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகத்துல பார்க்கலாம். அர்ஜுனன் என்ன சொல்றாங்க, கிருஷ்ணரே, எனது அன்பு கிருஷ்ணரே, இதுல வந்து பிரகிருதினா என்ன, புருஷன்னா என்ன, அடுத்தது சேத்திரம்னா இந்த களம், இந்த களம்னா என்ன, களத்தை அறியறது யாரு, அது சேத்திரஞ. அறிவுனா ஞானம், அறிவுனா என்ன, அறியப்படும் பொருள் என்ன ஆகியவற்றை பத்தி எல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறேன்னு விரும்புறேன்னு சொல்றாரு. அதாவது 6 விஷயங்களை கேட்கிறாரு கிருஷ்ணர் கிட்ட. அர்ஜுனன் வந்து இந்த ஜென்ரலா இந்த இயற்கை எப்படி செயல்படுது, பிரகிருதி தான் மூல காரணமா இருக்கு. நம்ம எல்லாரும் இங்க வசதியா வாழ்றதுக்கு இயற்கை, அதை நம்ம பார்க்கிறோம். அந்த இயற்கையை அனுபவிப்பவர் யாரு, அது வந்து பகவான். சோ இயற்கை அனுபவிக்கிறது யாரு, அந்த களம்னா என்ன, களத்தை களம்னா இந்த உடல், இந்த உடலை அறிபவர் யாரு, அது சேத்ரஞ. சோ இது அறிவு, இதை பத்தி தெரிஞ்சுக்கிற அந்த அறிவு என்ன, அறியப்படும் பொருள் என்ன, இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்றாரு. முழுமுதற் கடவுளான புருஷோத்தமர் பகவான் வந்து அர்ஜுனன்ட்ட பதில் சொல்றாரு. குந்தியின் மகனே, இந்த உடல் களம் சேத்ர என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது இந்த உடலை வந்து நம்ம களம்னு சொல்றோம். ஏன்னா இந்த உடலை வச்சுதான் நம்ம எல்லா செயல்களையும் செய்ய முடியும். அதனால இந்த உடலை வந்து களம்னு சொல்றோம். சேத்திரமும் இங்க சொல்லப்படுது. இந்த உடலை அறியறவங்க வந்து களத்தை அறிவவங்க, அது வந்து சேத்ரஞ என்று அழைக்கப்படுகிறான் அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ பகவான் அதற்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. இந்த உடல் தான் வந்து களம், இந்த உடலை அறிபவன் வந்து சேத்ரஞ அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். அடுத்தது பிரகிருதி. பிரகிருத்தினா என்ன, பிரகிருத்தினா பொருள், இயற்கை. இந்த இயற்கை வந்து எப்படி படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. புருஷர்னா பகவான் ஒருத்தர் தான். அதனால அவர் மட்டும்தான் இந்த பிரகிருதியை படைச்சவர், அவரு அனுபவிக்கிறவர், அவரோட நிலத்துலதான் நம்ம வந்து இப்போ எப்படி வாடகை வீட்டுல வந்து இருக்கிறோமோ அது மாதிரி நாம வந்து இங்க தங்கி இருக்கோம். சோ உரிமையாளர் வந்து பகவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே நமக்குள்ள இருக்கிற எல்லா இந்த நாம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணமே போயிடும். அந்த எண்ணத்தினாலதான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம். அந்த எப்ப நம்ம நாம அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டோமோ அப்ப இருந்தே நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஏன்னா இது வந்து துக்காலயம் சாஸ்வதம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து நாம உரிமை இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம முன்னேறிடலாம். சேத்திர அப்படின்னா இந்த உடலை வச்சு நம்ம சில கர்மங்களை எல்லாம் செய்யறதுக்காக இங்க வந்திருக்கோம். நம்மளோட கர்ம பலன் படி நம்ம செயல்களை செய்யறதுக்காக இங்க இருக்கோம். சோ இதை வச்சு நம்ம எப்படி பகவான்கிட்ட போய் சேரலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த சேத்ரா. இந்த உடல் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா 84 லட்சம் பிறவிகளை தாண்டி நம்ம இந்த உடலை எடுத்திருக்கோம். இந்த உடலை வச்சு நம்ம பகவான்கிட்ட போய் சேரணும். ஏன்னா நம்ம எல்லாம் நித்திய ஆத்மாக்கள், பகவானுடன் இருக்க வேண்டிய அவருடைய பின்னப்பகுதிகள், அவருடைய அங்கங்கள். சோ அதனால வந்து நம்ம அவர்கிட்ட போகணுங்கிற அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். அது சேத்ரஞா. இது வந்து அடுத்தது உடலில் அவர் பார்வையாளரா இருக்காரு. ஆத்மா பரமாத்மா எல்லா உடல்களையும் தெரிஞ்சவர். இப்ப ஆத்மா வந்து இந்த உடலை பத்தி மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா என்னோட ஆத்மா இப்ப நான் வந்து என்ன, இந்த உடல் எப்படி செயல்படுதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளோட அறிவு வந்து லிமிட்டெட். பரமாத்மா அப்படி இல்லை. பரமாத்மா வந்து
எல்லா எல்லா உடல்லையும் இருக்கிற அந்த ஆத்மாவை பத்தி தெரிஞ்சவர். ஏன்னா அவரு பரமாத்மா எல்லார் உடல்லையும் இருக்கிறாரு. அதனாலே பகவானால எல்லாரையும் புரிஞ்சிக்க முடியும். அவருதான் நம்ம செய்யற செயல்களுக்கு எவிடன்ஸா இருக்காருங்கிறத பாக்குறோம். ஸோ அடுத்தது ஞானம். 5வது ஞானம்னா என்ன அப்படின்னு கேட்டார் இல்லையா, அந்த அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு இந்த சேத்திரஞ பத்தி புரிஞ்சுக்கிறது தான் அந்த ஞானம். இதை களம், அதாவது இந்த களத்துல அறிந்தவர் யாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது தான் அந்த அறிவு. அந்த அறிவு என்னங்கிறது தான் இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். நேயம் அடுத்தது அறிவின் இலக்கு, அது பரமாத்மா அப்படிங்கிறத பாக்குறோம். அறிவின் இலக்கு என்ன? நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன் நம்ம எல்லாம் பகவான்கிட்ட போய் சேரணும். அதுக்காகத்தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம முன்னேறதுக்காக பக்தியில எல்லாம் முன்னேறி வந்துட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய இலக்கை நம்ம மறந்துடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் 13.3. 13.3ல பகவான் என்ன சொல்றாரு? மாதாஜி படிக்க சொல்லுங்களா? சரி மாதாஜி சொல்லுங்க. மாதாஜி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. மாதாஜி நீங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. நான் விளக்கம் கொடுத்துறேன். ஸ்லோகம் படிக்கிறாங்க. டிவோட்டீஸ் யாருன்னா ஒருத்தர் படிங்க. லைன் நான் சொல்றேன், படிங்க டிவோட்டீஸ். நீங்களே கொடுத்துருக்கீங்க. தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? டிரான்ஸ்லேஷன் சொல்லிட்டீங்க. ஸ்லோகம் வேண்டாம், டைம் பிரேக்கப் பண்ணனும். ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே தேங்க்யூ மாதாஜி. அதாவது பரத குலத்தேன்றலேன்னு யார கூப்பிடுறாருங்க? கிருஷ்ணர் அர்ஜுனனை கூப்பிடுறாரு. இந்த எல்லா உடல்லையும் இருக்கிறவ எல்லா உடல்களிலும் நான் அறிபவனா இருக்கேன் அப்படிங்கிறத நீ புரிஞ்சிக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான் எல்லார் உடல்லையும் இருக்கிறாரு. பகவானோட அனுமதி இல்லாம நம்மளால எந்த செயல்களையும் செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் வழிகாட்டுறாரு பகவான். நல்லதாகட்டும், நம்ம செய்யறது சரியில்லைன்னா கூட நம்ம மேல இருக்கிற பாசத்தினாலையும் அன்புனாலையும் எப்படி ஃபாதர் எப்படி குழந்தைங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி தராங்களோ அதே மாதிரி பகவான் நமக்கு அன்போடும் கருணையோடும் நம்ம செய்யற செயல்களுக்கு சாட்சியாக உள்ள உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ எல்லா உடல்கள்லையும் பரமாத்மாவா இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது ஃபைனல் நிலைமை. நம்ம இந்த பக்தியில முன்னேறி வரும்போது நம்மளே இந்த ஞானத்தை புரிஞ்சுப்போம். பகவான் எல்லா உடல்லையும் இருக்கிறாரு அப்படிங்கிறத கருணையோட நம்ம எல்லாரையும் பார்க்கணும். அதுதான். ஸோ இதுவே அந்த உயர்ந்த ஞானம்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பகவான் இங்க விளக்கி கொடுத்திருக்காரு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குமுத ரவி மாதாஜி நீங்க அசைன் பண்ணுங்களேன். எப்பவும் அசைன் பண்ணுவீங்களா அதே மாதிரி? குமுதா மாதாஜி. ஓகே மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஸ்லோகம் 5. செயல்களின் கடன் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த செயல்களோட களம் மற்றும் இந்த செயல்களை பற்றி அறியறாங்க. செயல்களை தெரிஞ்சு நம்ம செயல்களை தெரிபவர் அத களத்தை புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா, அதுதான். ஸோ செயல்களின் களம் இதுங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இந்த உடம்பு செயல்களோட களம். இந்த செயல்கள் செய்யணும்னா இந்த உடலை வைத்துதான் செய்ய முடியும். ஸோ இந்த செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு எப்படி இருக்குன்னா எல்லா முனிவர்களாலையும் வேத நூல்கள் எல்லாம் விவரமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளோட வேத சாஸ்திரங்கள்ல சொன்னதுபடி நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். ஸோ இந்த வேதாந்த சூத்திரத்துல எல்லாம் நம்ம இந்த இதுல இதனோட காரணம், இதனோட விளைவுகள், இதில் பத்தியில டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பகவத்கீதையில இது ஒரு எசன்ஸ். அதை சுருக்கமா இங்க சொல்றாங்க. அவ்வளவுதான். நம்ம டீட்டெயிலா போய் நம்ம படிக்கணும் அப்படின்னா நமக்கு நிறைய ஞானம் வேணும். ஃபர்ஸ்ட் இந்த பேசிக் லெவல்ல புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம டீப்பா அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஸோ பகவத்கீதை ஒன்னே மெயின் எசன்ஸ். இந்த எசன்ஸ்ல நம்ம கிளியரா புரிஞ்சுக்கலாம். அந்த செயல்கள் யாரு, செயல்களை செய்பவர் யாரு இப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிறத வேத சாஸ்திரத்திலையும் குறிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நெக்ஸ்ட் படிக்காதவங்க படிங்க. ஆனந்த் ஐயா கண்ணு மாதாஜி. பத்ரி படிங்க மாதாஜி.
இது வந்து ஸ்லோகம் இல்ல, அந்த அனாலஜி அது சொல்லுங்க. ஃப்ளோ சார்ட். ஃப்ளோ சார்ட். ஆனந்தமய, விஞ்ஞானமய, ஞானமய, அதாவது மனோமய, நெக்ஸ்ட் பிராணமய, அன்னமய அப்படிங்கிற இந்த ரூபங்களை பத்தி பார்க்கலாம். 6-7 ஸ்லோகங்களா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்ரி ஸ்லோகம் 6. பிரபுஜி எஸ் மாதாஜி. படிங்க. 6 and 7. ஆமாங்க. ஆனந்த் ஐயாக்கணும் பிரபுஜி எஸ் மாதாஜி. வணக்கம் மாதாஜி. படிங்க படிங்க பிரபுஜி. பஞ்சபூதம் அகங்காரம், புத்தி, அவ்யக்தம் 10 புலன்கள், மனம் 5 புலன் பொருள்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. அதாவது நம்ம இந்த இதெல்லாம் வந்து நம்ம எப்படி பஞ்சபூதங்கள், நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இதெல்லாம் சேர்ந்து பஞ்சபூதங்களா நம்ம சொல்றோம். இந்த பஞ்சபூதங்களோட சேர்த்து மனம், புத்தி, அகங்காரம், இதுவும் சேர்ந்து 10 புலன்கள், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற 10 புலன்கள், கை, கால், இந்த புலன்கள் எல்லாம். அப்புறம் 5 புலன்கள், மனம், மடம் மற்றும் விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், இந்த உயிரோட அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சேர்த்துதான் சுருக்கமா செயல்களின் களம். அது எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத பத்தி இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்துல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, அனலாஜி கொடுத்திருக்காங்க. அந்த நம்மளோட நம்மளோட 5 புலன்களை அடக்கி எப்படி வந்து ஆத்மா வந்து பயணிக்குது, மனம் வந்து அதை டிராவல் பண்ண வைக்குது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தை பார்த்திருக்கோம். ஸ்லோகம் நம்பர் 6 and 7 நம்ம பார்க்கணும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் 8 இருந்து 12 வரைக்கும் நம்ம பார்க்கணும். படிக்கிறேன் மாதாஜி. பத்ரி மாதாஜி, புவனேஸ்வரி வைதேகி மாதாஜி, கீதா ஸ்ரீ மாதாஜி, மோகன சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க, படிங்க மாதாஜி. சரி, படிக்கிறேன். ஓகே, படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலன்கவர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய், அகங்காரம், இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் தூய்மையினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்பு ஹரே கிருஷ்ணா. விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம ஞானத்தோட இலக்கணங்களை பத்தி இந்த இதுல சொல்லியிருக்காங்க. ஸ்லோகம் நம்பர் 8 இருந்து 12 வரைக்கும் நம்ம கிட்ட வந்து என்ன மாதிரி குணங்கள் இருக்கணும், 20 குணங்கள் அப்ராக்சிமேட்டா இதுல சொல்லியிருக்கு. டோட்டலா 20 குணங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 20 குணங்கள்லயும் நம்ம ஞானத்தை வெளிப்படுத்துறோம். அதாவது பணிவு, மாயையிலிருந்து வெளியில வர்றது, அகிம்சா, அதாவது வேற உயிர்களுக்கு துன்பப்படுத்தாம இருக்கிறது, பொறுமை, எளிமை, ஆச்சாரியனை சேவித்தல், தூய்மை, உறுதி, தன்னடக்கம், புலன் விஷயங்கள்ல பற்று இல்லாம இருக்கிறது, அகங்காரம் இல்லாம இருக்கிறது,
பிறப்பு இறப்பு முதுமை நோய் துன்பங்கள், இதெல்லாம் மாத்தாஜி படிச்ச மாதிரி இதெல்லாம் நம்ம படிச்சதுதான். அது நமக்கு புரிஞ்சிருக்கும். ஈஸியா தமிழ்ல விளக்கம் கொடுத்திருக்காங்க. அந்த 20 குணங்கள்ல இருந்தும் நம்ம ஞானத்தை புரிஞ்சுக்கலாம். சோ ஆசையின்மை, விருப்பு வெறுப்பு, சமநிலை, அசையாத பக்தி, யோகம், தனிமையில வாழ்றது, கூட்டத்தை விரும்பாம இருக்கிறது, இது மாதிரி எல்லாம் நம்ம ஆத்ம ஞானத்துல நிலை பெறது. இதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம ஞானத்தின் அறிகுறிகள். இதுக்கு மாறா நம்ம செய்யறதெல்லாம் அஞ்ஞானமா நம்ம கருதுறோம். அதனால இந்த விஷயங்களை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான 20 குணங்கள். இந்த குணங்களை வளர்த்துட்டோம்னாலே நம்ம மனித பிறவி எடுத்திருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி குணங்களை வளர்த்துறதுதான் நம்மளோட கடமையா இருக்கணும். ஏன்னா இவங்களை தான் மனிதர்கள்னு சொல்ல முடியும். இல்லைன்னா நம்ம கீழ்பிறவியில இருக்கிற விலங்கினங்கள் மாதிரி கருதப்பட்டுருவோம். அதுக்காக நம்ம பக்தியில வர்றவங்க இதை பத்தி எல்லாம் ஈஸியா தெரிஞ்சுக்கிறாங்க. பக்தியில முன்னேற இந்த குணங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள அடாப்ட் ஆயிடுது. அதுதான் இந்த ஞானம்னு சொல்றாங்க. இதுக்கு மாறா இருக்கிறது, ஆப்போசிட்டா இருக்கிறதெல்லாம் அஞ்ஞானம்னு சொல்றோம். சோ இந்த 20 குணங்கள்ல வெளிப்படுத்தணும். சோ பக்தி யோகம் தான் ஞானத்தோட மையம். இந்த பொருள் உலகப்பற்று இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அஞ்ஞானத்துலதான் கொண்டு போய் விடும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, ஒரு நோயாளி ஆரோக்கியமா இருக்காங்கிறத வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு சில அறிகுறிகள்லாம் வச்சிருக்காங்க. டாக்டர் கிட்ட போனா ஒரு சில அறிகுறி இருக்கு இல்லையா, அவங்க செக் பண்றாங்க நம்மள. அதெல்லாம் கரெக்டா இருந்தா இந்த உடல் ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்றோம். ஆன்மீக ஞானத்துக்கு இந்த 20 குணங்கள் முக்கியமா அறிகுறிகள். அதாவது மருந்து சாப்பிடுறோம் இல்லையா, அது சாப்பிட்டா மட்டும் பத்தாது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையிலையும் இருக்கணும். நம்ம மருந்து சாப்பிட்டா மட்டும் நம்ம உடலை பேணி காக்க முடியாது. நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையும் முக்கியம். அதுக்காக இந்த குணங்களை நம்ம வெளிப்படுத்த முயற்சி செய்யணும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மத்தாஜி. அதாவது 2வது ஸ்லோகத்துல கொஞ்சம் நான் டீட்டெயிலா சொல்லணும். அதை முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த 3ல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் இந்த சேத்திரங்கள் அதை பத்தி சொன்னதுல ஒரு சின்ன விஷயம். அதாவது என்னன்னா, அந்த உடல் யாரு, அந்த உடல் சேத்திரம், இந்த சேத்திரம் எப்படி, அது எப்படிப்பட்டது, அதனோட மாற்றங்கள்லாம் என்ன, அது எங்கிருந்து வர்றது, அது சேத்திரஞன் யாரு, இந்த கேள்விகள் தான் அர்ஜுனன் கேட்ட கேள்விகள். நம்ம கேட்கறதுக்கு பதிலா அர்ஜுனன் நமக்காக கேட்கிறாரு. அந்த சக்திகள்லாம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறது தான் பகவான் விளக்கம் கொடுத்தாரு. பகவான் எவ்வளவு விளக்கம் கொடுத்தாரு? இந்த பஞ்சபூதங்கள் நீர், நிலம், காற்று, மேகம், ஆகாயம், இதெல்லாம் சேர்ந்து நம்ம பஞ்சபூதங்கள் சொல்றோம். பஞ்சபூதங்கள் இந்த ஜட இயற்கையில இருக்கு. அப்புறம் நமக்குள்ள இருக்கிற அகங்காரம், புத்தி, அதெல்லாம் மனம், புத்தி, அகங்காரம் அது. அப்புறம் நம்மளோட இந்திரியங்கள் 10. அப்புறம் 5 மற்ற விஷயங்கள். என்ன விஷயங்கள் அது? ஆசை, விருப்பு, சுகம், துக்கம், உடல், உணர்வு, இவையெல்லாம் உறுதி, இதையெல்லாம் சேர்ந்துதான் சேத்திரம்னு சொல்றோம். சோ இந்த 24 மூலக்கூறுகள் எல்லாம் ஆனதுதான் இந்த உடல் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறோம். இந்த எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் எல்லாமே டெம்பரவரி தான். இதெல்லாம் அழிவுக்கு உட்பட்டவைங்கிறத புரிஞ்சுக்கிறோம். பட் ஆத்மா நிரந்தரமா இருக்கு. ஆத்மா இதுக்கு அப்பாற்பட்டு நிக்குது. அது நிரந்தர நித்தியமானது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ ஒரு கார் இருக்கு. கார்ல எவ்வளோ ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வச்சு ரெடி பண்றோம். அந்த ரெடி பண்ணி இருக்கும்போது ஓட்டுநர் அந்த கார் ஓட்டுநர் வேறதான். இந்த காரை ஓட்டுறவங்கனாலதான் அந்த கார் ஓட்டப்படுது. ஸோ அதே மாதிரிதான் எப்படி ஓட்டுநர் மாதிரியோ அது ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறோம். இந்த ஆத்மா இல்லாம இந்த காரை இயக்க முடியாது. நம்ம உடல்ல இவ்வளவு ஸ்பேர் பார்ட்ஸ் இருந்தா கூட ஆத்மா நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா இந்த உடலுக்கு மதிப்பு இல்லை. உடலை கொண்டு போய் அவங்க பிணம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு இன்னும் ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அந்த பேரு கூட போயிடும். அவங்க ஆத்மா உள்ள இருக்கிறதுனாலதான் நமக்கு இவ்வளவு வேல்யூ இருக்கு. அந்த ஆத்மா இல்லாதப்ப அதுக்கு வேல்யூ இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் அந்த 24 மூலக்கூறுகள். இது ஒரு விஷயம் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம். அந்த ஒரு விஷயம் சொன்னேன். சோ 3வது ஸ்லோகத்துல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் இந்த சேத்திரஞ்ச பத்தி பார்த்துட்டோம். 8வதுல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம இந்த குணங்கள் 20 குணங்கள் எப்படி, அதாவது ஞானத்தை வளர்த்திக்கிறதுக்கான பக்தியில முன்னேறதுக்கு இதெல்லாம் நமக்கு முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு நம்ம அதை பார்த்திருக்கோம். சோ அந்த ஞானத்தை பத்தி புரிஞ்சுக்கலாம். அதை பத்தி தான் நம்ம இங்க சொல்லியிருக்கோம். அடுத்த ஸ்லோகம் ஹரே கிருஷ்ணா. 13ல இருந்து 18 வரைக்கும். கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி
சிவகுமார் பிரபுஜி. தற்பொழுது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததாலும் எனக்கு மாதாஜி இத மாத்தாதீங்க, நான் இதை பார்த்து படிக்கிறேன். படிங்க படிங்க. ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது எதை பத்தி நீ தெரிஞ்சா அமிர்தம் போல சுவைப்பையோ அதை பத்தி நான் உனக்கு சொல்ல போறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஏன்னா அந்த ஆத்மா ரொம்ப அதாவது நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. நம்ம எல்லாம் எப்படி நினைச்சுக்கிறோம், நம்ம இந்த உடல் தான் நானுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். சோ அது உள்ள மறைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆத்மாங்கிறது உள்ள வச்சு நம்ம மறைக்கப்பட்டிருக்கு. சோ நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம், பக்தியில போகும்போது நம்ம ஆத்மா, நம்ம இந்த உடல் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இந்த உடல் ஜஸ்ட் கார் மாதிரி தான். இந்த காருக்கு என்ன வேல்யூ இருக்கு, அது ஓட்டுநர் வந்தாதான் வேல்யூ. அதே மாதிரியே இந்த உடலையும் ஆத்மாவையும் பிரித்து பார்க்கக்கூடிய பக்குவத்துக்கு நம்ம முன்னேறோம். அதுக்காகத்தான் எதை அமிர்தமா நீ சுவைச்சு கேட்பியோ அதை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இங்க பதில் சொல்லிட்டு இருக்காரு. எதுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லாததோ நித்தியமா எப்பவும் இருக்கிறதோ அந்த ஆத்மாவை பத்தி நான் உனக்கு சொல்றேன். இந்த ஜட உலகின் எல்லா விளைவுகளுக்கும் அப்பாற்பட்டு விளங்குது. ஏன்னா நம்ம எல்லாம் எங்க இருக்க வேண்டியவங்க, ஆன்மீக லோகத்துல இருக்க வேண்டியவங்க. இந்த ஆத்மா பகவானின் பின்ன பகுதியில இருந்து நம்ம எல்லாம் வெளியில வந்திருக்கோம். நம்ம திரும்ப போய் பகவானுக்கு போய் சேவை செய்யறதுக்கான முயற்சியில போய் இங்க பக்தியில ஈடுபட்டு பகவானோட போய் நிரந்தர சேவையில ஈடுபடணுங்கிற ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டு நம்ம பகவான்கிட்ட போகணும். எப்ப ஆத்மா உடல்னு பிரிக்க கத்துக்கிறோமோ அப்பவே நம்ம இதுல இருந்து முன்னேறிடலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரி. அடுத்தது 14. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 14 படிக்கிறேன். 15 தானே? 14 15 போட்டிருக்கீங்க மாதாஜி. நீங்க டிஸ்பிளேல 15 வந்திருக்கு. 15 மாதாஜி. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே, இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர் வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றதாக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ சோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி இங்க சொன்ன மாதிரி நம்ம இங்க எல்லா புலன்களுக்கும் அதாவது மூல காரணம் பரமாத்மாவே. ஏன்னா அவர் ரிஷிகேஷன் சொல்றோம். பகவான் புலன்களை அடக்கக்கூடியவர். யாரோட புலன்கள், நம்ம எல்லாரோட புலன்களையும் அடக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவர் நம்ம கிருஷ்ண பகவான். சோ அவரு தான் பரமாத்மா. ஸோ அவர்கிட்ட புலன்கள்லாம் கிடையாது. அவர்னால எந்த புலனாலையும் எந்த செயல்களை வேணாலும் செய்யலாம். கண்ணாலேயே பிரசாதத்தை ஏற்றுக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சோ அந்த அளவுக்கு பகவான் புலன்கள் தெய்வீகமானது. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லா உயிர்வாளிகளையும் பராமரிக்கிறவரு பகவான்னு பாக்குறோம். சோ இதுல அவர் பற்றே இல்லாம இந்த வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. பகவானுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் இந்த பூ உலகத்தில் எதுவுமே இல்லை. இருந்தாலும் எவ்வுலகிலும் இல்லை. இருந்தாலும் அவர் கடமையை செய்யறது நம்ம பாக்குறோம். காலையில நம்ம எல்லாம் எழுப்பி விட்டு பகவானுக்கு எல்லா சேவைகளும் செய்து நம்ம வணங்குறோம். அதே மாதிரி பகவான் நமக்காக எல்லா வேலைகளையும் செய்யறாரு. இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறாரு, இதுக்குள்ள ஜீவராசிகளை எல்லாம் படைக்கிறாரு. ஜீவராசிகள் எல்லாம் இந்த படைக்கப்பட்டு அவங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்க விருப்பப்படுறதை எல்லாம் நிறைவேற்றாரு பகவான். சோ இந்த இயற்கை குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்காரு. ஏன்னா பகவான் தான் இயற்கையவே படைக்கிறார். அதனால அவர் அந்த
ரூல்ஸ்ல வர்றது இல்லை. அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு இங்க வந்து 3 குணங்கள்ல நம்ம மாட்டிட்டு தவிக்கிறோம். அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்கள்ல நம்ம பாதிக்கப்பட்டு இருக்கோம். பகவான் எப்படி இருக்காரு? இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்காரு. எப்படி இருக்காருன்னா சுத்த சத்துவ குணத்துல இருக்காரு. நம்ம இன்னும் முன்னேறி போகும்போது அந்த குணத்தெல்லாம் பார்க்கலாம். சுத்த சத்துவ குணத்துக்கு நம்ம எப்படி போறதுங்கிறத நம்ம இந்த போக போக நம்ம படிப்போம். ஸோ இந்த எல்லா குணங்களுக்கும், ஜட இயற்கையில இல்ல எல்லா குணங்களுக்கும் புலன்களுக்கும் கூட அவரே அதிபர், அவரே எஜமானர் அப்படிங்கிறத பார்க்கணும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் சிவகுமார் பிரபுஜி. சுஜாதா மாதாஜி. படிங்க படிங்க. பரம உண்மை எல்லா உயிர்களினும் உள்ளும் புறமும் உள்ளனர். அசைவான மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளனர். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்காகவே அறிவதற்காகவோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். பகவான் வந்து பரம உண்மை. அந்த உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு அதாவது நம்ம எல்லாரும் பக்தியில வரும்போதுதான் புரியும். அந்த உண்மை எல்லாருக்கும் எளிதாக புரியறது இல்லை. பகவான் முன்னாடியே வரும்போது ஒரு சில பக்தர்களால புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு அபக்தர்கள்னால புரிஞ்சிக்க முடியல. அதாவது பக்தியில குறைவா இருக்கிறவங்களுக்கு அவரு தன்னை மறைத்துக்கிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். மாயையால மறைக்கப்படுறார். சோ அவருதான் உண்மை, அவருதான் பரம உண்மை அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம். உள்ளுக்குள்ளேயும் வெளியும் இருக்காரு, உள்ளேயும் இருக்காரு, எல்லா உயிர்வாளிகளுக்குள்ளயும் இருக்காரு. டோட்டலா நம்ம 84 லட்சம் பிறவிகளை கடந்து நம்ம இங்க வந்திருக்கோம்னு பாக்குறோம். சோ அத்தனை ஜீவராசிகள் இருக்காங்க. எல்லா ஜீவராசிகளுக்குள்ள ஈவன் ஒரு எறும்புக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரு. சோ பரமாத்மா எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் உள்ள இருக்கிறாரு. இது மட்டும் இல்ல, அசைவது அசையாதனத்துல கூட பகவான் எல்லாத்துலயும் பார்க்கிற இடத்துல எல்லாம் பகவானை பார்க்கலாம். அதனாலதான் வந்து பக்த பிரகலாதா சொன்னப்ப வந்து பகவானே முன்னாடி வந்தார். ஏன்னா பக்தன் வாக்கை காப்பாற்றுவதற்காக பகவான் வந்து இந்த தூணில இருக்காரா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க தந்தை கேட்டப்ப எஸ் இருக்காரு, இந்த தூணிலே இருக்காரு என் நாராயணன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை ப்ரூவ் பண்றதுக்காக பகவான் வந்து அந்த தூண்ல இருந்து வெளியில வர்றாரு. அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்? தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ பகவான் வந்து அவ்வளோ வந்து எல்லா இதுலயும் பரவி இருக்காரு, ரொம்ப சூட்சமமா இருக்காரு. அதனால வந்து அவ்வளவு ஈஸியா நம்ம புலன்கள் எப்பேற்பட்டதா இருக்கு, நம்ம புலன்கள் எல்லாம் குறைபாடுகள் உள்ளதா நம்ம முதல்லயே பார்த்திருக்கோம். சோ இந்த புலன்களை வச்சு நம்ம அவரை பார்க்கறதுக்கோ அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதோ அவ்வளவு ஈஸி இல்லை. ஏன்னா குறைபாடு உள்ள புலன்கள் நமக்கு. இந்த மகாபாரத இதுல கூட பகவானை வந்து பார்க்கணும் அப்படின்னோன்னா அர்ஜுனன் ஆசைப்பட்டப்ப அர்ஜுனன் கேட்கிறாரு, எனக்கு அந்த பார்க்கக்கூடிய சக்தி முடிஞ்சா நீ எனக்கு அதை காட்டு, உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு கொடு அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறாரு. அப்ப வந்து பகவான் அந்த கண்களை, திவ்ய கண்களை கொடுத்து அர்ஜுனனுக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாரு. சோ எல்லாருனாலையும் பார்க்க முடியல. இது யாரெல்லாம் பார்த்தாங்க? அப்ப தேவர்கள் எல்லாம் பார்த்தாங்க, அர்ஜுனன் பார்த்தாரு, அதுக்கப்புறம் சஞ்சயன் வந்து பார்த்தாரு. சஞ்சயனுக்கு வந்து அந்த திவ்ய கண்கள் கிடைச்சது. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பகவானை பார்க்கறது அவ்வளவு ஈஸி இல்லை. பக்தியில நம்ம முன்னேற பகவான் நம்ம கண்ணுக்கு ஈஸியா தெரிவாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். சோ அவர் ரொம்ப தூரத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்காரு, பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி. ஏதோ ஒரு சில மாதிரி இதெல்லாம் ஒரு முரண்பாடுகள் கருத்துக்கள் இருக்கு இல்லையா? அதுல எல்லாம் வந்து பகவான் நிரந்தரமா இருக்காரு. நம்மளால முடியாதது. நம்ம எப்படி தூரத்திலையும் போயிட்டு, அதாவது பெருசாவும் இருக்காரு, சிறுசாவும் இருக்காரு, தூரத்திலயும் இருக்காரு, பக்கத்திலயும் இருக்கார், இந்த மாதிரி எல்லா இதுலயும் வந்து பகவான் வந்து நிறைஞ்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்லோகத்துல கன்ஃபார்ம் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. 10 நிமிஷம் தான் இருக்குங்க பிரபு. சோ கொஞ்சம் நம்ம சீக்கிரமா போலாமா? ஹரே கிருஷ்ணா பிரபு. நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போங்க பிரபு. நோ மோர் சாரி பிரபு. நோ மோர் சாரி. ஓகே ஹரே கிருஷ்ணா. நான் டைம் பார்க்கல, சாரி. நெக்ஸ்ட் அறிவின் இலக்கு. அறிவின் இலக்கு நம்ம வந்து இங்க பாக்குறோம். நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, யாரும் வாசிக்க வேண்டாம், டைம் இல்ல.
ஓ சரி மாதாஜி. பட் இதுல ஒன்றும் இல்லையே கண்டென்ட். நேயம் Translators பத்தி ஓகே, அது நம்ம பார்த்தோம் மேல இல்லையா? இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே அறிவின் ஓகே இலக்கு ஓகே ஓகே. என்னன்னு. மொழிபெயர்ப்பு பார்த்து அதாவது சொல்லுங்க பிரபு. பிரகாசிக்கிற பொருள்கள் எல்லாத்துலயும் வந்து மூலமா இருக்காரு. என்னென்ன பொருள்கள் பிரகாசிக்குதோ அது எல்லாத்துலயும் பகவான் மூலமா இருக்காரு. ஜட இருட்டுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரா இருக்காரு. தோன்றாதவராகவும் இருக்கிறாரு. அவரே அறிவா இருக்காரு. அறியப்படும் பொருளாவும் இருக்காரு. அறிவின் இலக்கும் அவரே அப்படிங்கிறது. சோ எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம். எல்லாரோட இதயத்திலும் வீற்றி இருக்கிறார். இதை நம்ம முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி எல்லாரோட இதயத்திலும் வீற்றி இருக்கிறார் பகவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஸ்லோகம் நம்பர் 19 என்ன சொல்றாங்க? செயல்களோட களம், அதாவது இந்த உடல்ங்கிறது சேத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை பத்தி அறிஞ்சிக்கிற அறிவு வந்து ஞானம். அறியப்படும் பொருள் வந்து ஞேயம். இதையெல்லாம் சுருக்கமா நான் ஆல்ரெடி உனக்கு விளக்கியிருக்கேன். நீ எனது பக்தர்கள் மட்டும்தான் இதை முழுமையா புரிஞ்சிக்க முடியும். அவங்கதான் என்ன புரிஞ்சுக்கிட்டு என்னோட இயற்கையை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத பகவான் இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்றாரு. சோ பகவானை பத்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பக்தர்களால மட்டும்தான் முடியுது. பகவான் அப்படி புரிஞ்சுக்கும் போது நம்ம வந்து பகவானோட இலக்கை அடைகிறோம். இது 19வது ஸ்லோகத்துல சொல்றாங்க. அடுத்த ஸ்லோகம் 20வது ஸ்லோகத்துல இந்த 20வது ஸ்லோகத்துல இந்த பிரகிருதி, இந்த ஜட இயற்கை இருக்கு இல்லையா, இதுல இருக்கிற உயிர்வாளிகள் எல்லாமே ஆரம்பம் இல்லாம இருக்கு. ஆரம்பமற்றவைங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது நேற்றோ இன்றோ கிரியேட் பண்ண இயற்கை இல்லை. இது எப்பவோ கிரியேட் பண்ணது. அதாவது ஆரம்பமே இல்லாததுங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இதுல இருக்கிற மாற்றங்களும் இதுல இருக்கிற குணங்களும் வந்து ஜட இயற்கையோட உற்பத்தி பொருளா இருக்குங்கிறத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமா சொல்லப்படுது. நம்ம என்னென்ன செயல்கள் செய்யறோமோ அது எல்லாத்துக்கும் இயற்கையோட நம்ம உதவினாலதான் பண்றோம். இருந்தாலும் இந்த உலகத்துல பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு இந்த உயிர்வாளி தான் காரணமா இருக்கு. நம்ம செய்யற செயல்கள்னாலதான் நம்ம வந்து இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம். இதை வந்து நல்லபடியா இன்பமா அனுபவிக்கிறதுக்கு என்ன வழிகள்ங்கிறதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேதங்கள்ல வந்து பரிந்துரைக்கப்பட்டபடி நம்ம பகவானை மையமாக வைத்து எல்லா செயல்களையும் செஞ்சு நம்ம முன்னேறும் போது நம்ம இன்பங்களை அனுபவிக்க முடியும். இல்ல சில துன்பங்கள் நமக்கு செய்யறோம் அப்படின்னா ஆசைகள் தான் மெயின் காரணம். அந்த ஆசைகள்னால நம்ம வரக்கூடிய பலன்களையும் இங்க பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம எப்படி எந்த மாதிரி பூனை புலி இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடும்போது நமக்கு என்ன ஆகுது, நம்மளுடைய குணங்கள் வந்து ரஜோகுணத்துக்கு போகுது. அதனோட விளக்கம் தான் இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து ஜட இயற்கையில உள்ள இந்த உயிர்வாளி வந்து முக்குணங்களை அனுபவிச்சுக்கிட்டு, அதாவது சத்துவ ரஜோ தபோ குணத்துல வந்து நம்ம வாழ்வின் வழிகள் எல்லாம் பின்பற்றிட்டு இருக்கோம். இந்த ஜட இயற்கையின் தொடர்புனால ஏற்படுறது இதெல்லாம். நம்ம இந்த ஜட இயற்கைக்குள்ள வரும்போதே நம்ம இந்த குணங்கள்னால பாதிக்கப்பட்டோம். சோ இந்த குணங்கள்னால நம்ம செயல்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சோ என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் தமோ குணத்துல இருந்து நம்ம ரஜோ குணத்துக்கு முயற்சி பண்ணணும். அதாவது சோம்பேறித்தனம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுல இருந்து முன்னேறி ரஜோகுணத்துக்கு வந்து ரஜோகுண பேராசை ஆக்சுவலா ரஜோகுணத்துல இருந்து விடுவிக்கப்பட்டு நம்ம சத்துவ குணத்துக்கு முன்னேறணும். பக்தியில முன்னேறும் போது நம்ம சத்துவ குணத்துல இப்ப ரீசெண்டா பார்த்த அந்த 20 குணங்கள் எல்லாம் வளர்த்திக்கிட்டு நம்ம இன்னும் முன்னேறுவதற்கு வழியே பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யற செயல்கள் தான் நம்ம தீமைகளை அனுபவிக்கிறதுக்கு காரணமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. இந்த 23வது ஸ்லோகத்துல ஜட உலகல்ல இந்த உடல்ல வந்து நம்ம உடல்ல வந்து இன்னொருத்தரும் இருக்காரு. அவரு தான் வந்து பரமாத்மா. சோ இந்த ஆத்மா பக்கத்திலேயே யாரு சாட்சி பறவையாக இருக்காங்க? பரமாத்மா இருக்காங்க. அவர் வந்து தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே வந்து இறைவன். அதாவது இது எல்லாத்துக்கும் பரம உரிமையாளரா இருக்காரு. இதுக்காக நம்ம செய்யற செயல்களுக்கெல்லாம் மேற்பார்வை செய்து அதுக்கு அனுமதியும் வழங்குறாரு, சாட்சியாகவும் இருக்கிறாரு. சோ பரமாத்மா அவர் தான் பரமாத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ பரமாத்மா பத்தி நம்ம தெளிவா இங்க சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து இந்த உயிர்வாளி இந்த ஜட இயற்கையின் அந்த குணங்களோட வரும்போது இந்த தத்துவத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிறவங்க நிச்சயமா முக்தி அடைகிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஜட இயற்கைக்குள்ள வரும்போது நம்ம இந்த மாதிரி குணங்கள்ல பாதிக்கப்படுறோம். சோ இந்த ஞானத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிறவங்க வந்து முக்திக்கு எலிஜிபிள் ஆனவங்க. அவங்க இன்னும் முன்னேறி நம்ம மேல வர முடியும், அப்படி முக்தி கிடைக்கும் அப்படிங்கறத இங்க சொல்றாங்க.
அதாவது தற்போதைய நிலை எப்படி இருந்தாலும் சரி மீண்டும் இங்க வந்து பிறப்பி எடுக்கிறது இல்ல. ஏன்னா வந்து அவங்க பகவானோட பாதங்கள்ல போய் சேர்றாங்க. அடுத்த ஸ்லோகத்துல வந்து இந்த ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை வந்து நம்ம பார்க்கிறோம். தியானத்திலையும் இந்த ஞானத்தை வளர்த்திக்கிறதுனாலையும் ஒரு சிலர் வந்து பலனை எதிர்பாராம செயல்படுறதுனாலையும் பார்க்க முடியும். அதாவது பரமாத்மாவை எப்படி பார்க்கலாங்கிறதுக்கு இங்க ஒரு சின்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க. தியானத்தால பரமாத்மாவை மனசுல இருக்கிற பரமாத்மாவை நினைச்சு நம்ம தியானித்து பரமாத்மாவை உணரலாம். இல்லைன்னா நமக்கு இருக்கிற இந்த படிப்பு, இந்த ஞான அறிவு எல்லாம் வளர்த்திக்கிட்டு அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். எப்ப வந்து பலனை எதிர்பார்க்காம கிருஷ்ணரை மையமாக வைத்து நம்ம செயல்களை செய்யும் போது அப்ப வந்து நம்ம பரமாத்மாவை உணரலாம். சோ பரமாத்மாவை உணர்வதற்கான வழிமுறைகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஸ்லோகம். இந்த ஆன்மீக ஞானத்துல ரொம்ப டீப் நாலேஜ் இல்லாதவங்க கூட வேறவங்க கிட்ட இருந்து, அதாவது ஒருத்தர் இப்ப சொல்றோம் இல்லையா, கேட்கறது சிரவணம், கேட்கறது மூலமா பகவானை புரிஞ்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அவங்க கூட அந்த பக்தியில முன்னேறாங்க. சோ பக்தி தொண்டில் முதலாக சொல்லப்பட்டது சிரவணம். சிரவணம்னா கேட்கறது. இப்ப நம்ம எல்லாரும் எவ்வளோ பௌதிக வேலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் வச்சுட்டு இங்க வந்து உட்கார்ந்து இப்ப நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. எவ்வளோ பெரிய நீங்க எல்லாம் பாக்கியசாலிகள் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ஞானத்தை கேட்டுக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு முயற்சியாவது பண்றோம். உடனே எல்லாமே புரிய போறது இல்லை, போக போக எல்லாமே புரிஞ்சிடும். சோ நம்ம வந்து ஒரு முயற்சி தான் நம்ம கிட்ட இருந்து பகவானை எதிர்பார்க்கிறார். அந்த மாதிரி நம்ம வந்து இந்த டீப் நாலேஜ் இல்லைனாலும் நம்ம கேட்கும் போது நம்ம அதுல முன்னேறி நம்ம பகவானை வழிபடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இவங்களும் வந்து அந்த பிறப்பு சுழற்சியை கடந்து முன்னேறாங்க. பிறப்பு சுழற்சியை கடந்து முன்னேறோம்னா என்ன அர்த்தம்? நம்ம டைரக்டா வந்து பகவானுடைய பாதங்களில் சரணாகதியாகி பகவானுடைய திருநாட்டிற்கு, அதாவது கோலோக விருந்தாவனுக்கு சென்று அவருக்கு நிரந்தர சேவகனாக நம்ம வழிபட போறோம் அப்படிங்கிறது தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகத்துல வந்து, அதாவது பாரதர்களின் தலைவனே, அது யாரு? அர்ஜுனா. அசையறது அசையாதது எதெல்லாம் நீ பாக்குறியோ, எந்த செயல்லாம் எதெல்லாம் நீ பாக்குறியோ அது எல்லா செயல்களின் களத்தை அறிவோனும் இணைந்த கலவையே ஆகும். சோ இது எல்லாமே வந்து இந்த செயல்களோட களம் அப்படிங்கறத இங்க சொல்றாங்க. நீ எதெல்லாம் பாக்குறீங்கோ அது எல்லாமே வந்து இந்த செயலோட களம் அப்படிங்கறத பகவான் இந்த இடத்துல விளக்கிறார். சோ அடுத்த ஸ்லோகம். எல்லா உடல்லையும் வந்து ஜீவாத்மாவோட இணைஞ்சு பரமாத்மாவை பார்க்கணும். நம்ம ஜீவாத்மா ஒரு ஜீவன் தானே அப்படின்னு அலட்சிய பார்வையில பார்க்க கூடாது. அந்த ஜீவனோட சேர்ந்து, ஏன்னா நம்ம கீழ் நிலையில இருக்கிற ஏதாவது எறும்பு வேற சில பிராணிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம கீழே பார்க்க கூடாது. அவங்களுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். எல்லாருக்கும் சாட்சி பறவையாக பகவான் உள்ள பரமாத்மாவா உட்கார்ந்து அவங்களுக்கு வழி நடத்துறாரு. ஏன்னா நம்ம ஆசைப்பட்டதுனாலதான் நம்ம அந்த பிறவிகளை எடுக்கிறோம். நம்ம ஆசைகளை எந்த மாதிரி வளர்த்திக்கிறோமோ அந்த மாதிரிதான் நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு எது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்களோ அதை போய் சாப்பிட ஆசைப்படும் போது நமக்கு அதை திரும்ப திரும்ப சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை வந்து பகவானே அமைச்சு கொடுக்குறாரு. பட் அந்த கர்மத்தை கிரியேட் பண்ணது யாரு? நம்ம தான் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ இந்த உடல்ல வந்து அழியக்கூடிய உடல், இந்த உடல் வந்து பர்மனன்ட் கிடையாது. இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மாவும் பரமாத்மாவும் நிரந்தரமா இருக்கிறாங்க. அவங்கள வந்து புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட உண்மையான ஞானம். சோ ஆத்மாவை தனியா புரிஞ்சுக்கணும். நான் தான் ஆத்மா, நான் தான் வந்து ஆத்மா இந்த உடல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட இருக்கிற அந்த பரமாத்மாவையும் சாட்சி பறவையாக நம்ம கூடயே இருக்காரு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல வந்து பரமாத்மா எப்படி இருக்காரு? எல்லா இடங்கள்லயும் இருக்கிறாரு. எல்லா உயிர்கள்லயும் சமமா விட்டு இருக்காரு. இந்த வேறுபாடுகள் பாகுபாடு எதுவும் இல்லாம எல்லாரோட மனசுலயும் நிரந்தரமா பகவான் வந்து கூடவே வந்துட்டு இருக்காரு. ஆத்மா கூட பரமாத்மாவும் சேர்ந்து ஜீவனித்து வராங்க. இந்த மனசால வந்து எப்பவுமே வந்து இழிவுபடுத்திக்க கூடாது. இந்த மாதிரி அவங்கதான் வந்து இந்த தெய்வீக இலக்கை அடைய முடியும். சோ பரமாத்மா வந்து எல்லா உயிர்களையும் இருக்காங்கன்னு யாரு சமநிலையில பார்த்து உணர்றாங்களோ அவங்களுக்கும் இந்த பிறப்பு இறப்பு இல்லை. அவங்க வந்து தெய்வீக இலக்கை அடையிறாங்க அப்படிங்கிறத பகவான் இந்த இடத்துல உறுதி பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகத்துல
யார் ஒருத்தர் வந்து இந்த ஜட இயற்கையினால படைக்கப்பட்ட உடலை வந்து எல்லா செயலையும் செய்யறதுன்னு நினைக்கிறாங்களோ, ஆத்மா எதையும் செய்யறது இல்லைன்னு நினைக்கிறாங்களோ, அவங்க வந்து அவங்களே உண்மையே அறிஞ்சவங்க அப்படிங்கிறத பகவான் ஏன்னா இதுக்கு ஆத்மா காரணக்கர்த்தா இல்ல. நம்ம இந்த உடலை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கிற செயல்களுக்கு ஆத்மாவை காரணம் சொல்ல முடியாது. அதுக்காகத்தான். ஸோ இந்த எல்லா இதுக்கும் நம்ம செய்யற இந்த கர்மாக்களுக்கு எல்லாமே வந்து இந்த உடல் தான் காரணமா இருக்கு. நம்ம மனசுல படுற அந்த ஆசை தான் காரணமா இருக்கே தவிர ஆத்மா வந்து எதை லைக் பண்ணுது? ஆத்மா வந்து ஆத்மாவுக்கு சேவை செய்யணும்னா என்ன செய்யணும்? நம்ம பரமாத்மா கூட இணைக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அதுல வர சந்தோஷம் வந்து நிரந்தர சந்தோஷம், பௌதிக உலகிற்கு அப்பாற்பட்ட சந்தோஷம், ஆன்மீக சந்தோஷம் அப்படிங்கிறது இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகத்துல இந்த 33வது ஸ்லோகத்துல பகவான் வந்து எங்கேயும் நிறைஞ்சிருந்தாலும் எல்லா நுண்ணிய பொருளையும் பகவான் நிறைந்திருந்தாலும் ஆகாயம் எது கூடயும் கலக்காம இருக்கிறது. அது போல நம்ம பிரம்மனின் பார்வையில நிலை பெற்றுள்ள ஆத்மா வந்து உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. இது வெவ்வேறுங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ரெண்டும் சேர்ந்து இப்போ கெமிஸ்ட்ரி எப்படி ரெண்டு பக்கத்துல இருந்தா எப்படி மிக்ஸ் ஆகி வேற ரியாக்ஷன் கொடுக்கும்போது அது மாதிரி இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இது வேறு அது வேறு, உடல் வேறு ஆத்மா வேறுங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம். எல்லாத்துக்கும் வந்து நம்ம உடல் தான் காரணம். இந்த உடலை வைத்து ஆத்மாவை துன்புறுத்தக்கூடாது, ஆத்மாவை கொல்லக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதையும் எப்படி ஒரு சூரியன் வந்து பிரகாசம், ஒரு சூரியன் வந்து என்டையர் உலகத்துக்கும் பிரகாசத்தை கொடுக்குது, அது மாதிரி இது ஒரு டார்ச் லைட். இந்த ஆத்மாங்கிறது ஒரு லைட் மாதிரி நமக்குள்ள இருக்குது. இந்த பாடி வந்து எங்கெங்க ஸ்ப்ரெட் ஆயிருக்கோ அந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த வெளிச்சம் தெரியுது. ஸோ எங்க உணர்வு இருக்கோ அந்த இடத்துல ஆத்மா நமக்குள்ள இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த உடம்புல இருக்கிற கை விரல் எல்லா பக்கமும் நம்ம ஆத்மா பரவி இருக்கிறதுனாலதான் ஆத்மா உடல் ஃபுல்லா வெளிச்சம் மாதிரி பரவி இருக்கு. அதாவது சூரியனோட வெளிச்சம் போல உடல் முழுவதும் பரவி இருக்கிறதுனால இது பிரகாசமா நமக்கு தெரியுது. ஸோ ஆத்மா இருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறோம்? உடல்ல இருக்கிற அந்த வெளிச்சம் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். வெளிச்சம்னா இங்கே உணர்வு. அந்த உணர்வுகள் இருந்தா நம்ம உயிரோட இருக்கோம்னு அர்த்தம். அந்த உணர்வு இல்லையா நம்மளை வந்து ஜடம்னு சொல்லி நம்மள முடிவு கட்டிடும். சோ இந்த ஆத்மா இருக்கிறத புரிஞ்சுக்கிறோம் நம்ம இப்படி எல்லாம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் லாஸ்ட் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் என்ன சொல்றாங்க? இந்த உரிமையாளனுக்கும் இந்த உடலோட உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்ணோட பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து விடுதலை பெற்று முக்தி பெறுவதற்கான வாய்ப்பை நாம பெறணும், பரம இலக்கை அடையணும். அதாவது இந்த உடலோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை துறந்து நம்ம ஆத்மாவிற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு சேவைகள் செய்யும் போது அந்த ஆத்மா பரம சந்தோஷம் அடையுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த ஆத்மாவை சந்தோஷப்படுத்தணும். ஆத்மாவை சந்தோஷப்படுத்தி நம்ம அந்த சேவைகள் செய்யும் போது இந்த முக்தி கிடைச்சு நம்ம இந்த பிறப்பிறப்பு சக்கரத்துல இருந்து விடுபட்டு பகவானுடைய நிரந்தர இருப்பிடமான தெய்வீக இருப்பிடமான கோலோக பிருந்தாவனை நம்ம சென்று அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே க்ஷேத்ரா சேத்ரஞ்ய யோகோ நாம த்ராயதோச்சாத்யாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ரொம்ப அருமையா இருந்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சுருக்கம் சொல்லிடுங்க. 13வது அத்தியாயத்தோட சுருக்கம் திரும்ப சொல்லிடுங்க. சொல்லிட்டுங்களா? ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இந்த சாப்டரோட சுருக்கம் நம்ம என்னென்ன பார்த்தோம்? அர்ஜுனோட 6 கேள்விகளை பார்த்தோம். அதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல யாரு சேத்திரஞ்சா இந்த கேள்வி எல்லாம் கேட்டாரு இல்லைங்களா? அந்த 6 கேள்விகளை பத்தி பார்த்தது ஸ்லோகம் நம்பர் 1. இந்த சேத்ரஞ்சா இந்த ஞானத்தோட விளக்கம் எல்லாம் சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு பகவான் கொடுக்குற விளக்கம் வந்து ஸ்லோகம் நம்பர் 2ல இருந்து 7 வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது அறிவை பெறுவதற்கான செயல்முறைகளை வந்து நம்ம பார்த்தது 8ல இருந்து 12 வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது வந்து 8ல இருந்து 12 வந்து நம்ம அந்த 20 குணங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த குணங்கள் அதுதான் பக்தி யோகத்தோட அந்த பக்தியை வளர்த்திக்கிறதுக்கான அந்த குணங்கள் பற்றி பார்த்தோம். அடுத்தது வந்து அறிவின் பொருள் என்ன?
பகவானே வந்து எல்லாத்துக்கும் உரிமையாளர், அவரே பராமரிப்பவர், எல்லாத்துக்குள்ளேயும் பரமாத்மாவா இருக்காரு, எல்லா உயிர்கள்லயும் இருக்கிறார், எல்லா இடங்கள்லயும் இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பகவானுடைய புலன்கள் வந்து அப்பாற்பட்டது, நம்ம புலன்கள் மாதிரி இல்ல, தெய்வீக புலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திருக்கோம். அது வந்து நம்ம 8ல இருந்து 12 வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது வந்து அறிவின் பொருளா பார்க்கிறோம். அறிவின் பொருள் வந்து 13ல இருந்து 19 வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன், இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தது 20ல இருந்து 26 வரைக்கும். அடுத்தது அறிவின் பார்வை வந்து 27ல இருந்து 35 வரைக்கும் அறிவின் பார்வை என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது நடுவுல சொன்னது வந்து நம்ம இந்த ஞானம், அறிவு இதெல்லாம் வந்து என்ன அறிவு, மோட்சத்தை அடையிற வழிதான் நம்ம முக்கியமானதா நம்ம கருதணும். ஆத்மாவும் உடலும் வேறு வேறுங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பரமாத்மா சாட்சியா இருக்காருங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதாவது எப்படின்னா ஒரே மரத்துல 2 பறவைகளும் உட்கார்ந்துருக்கு. ஆத்மாவும் உட்கார்ந்துருக்காங்க, பரமாத்மாவும் உட்கார்ந்துருக்காங்க. ஆத்மா செயல்களை செய்யுது, பரமாத்மா சாட்சி பறவையாக உள்ளேயே உட்கார்ந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பழத்தை சுவைக்குது அப்படின்னா அது ஆத்மா. இப்போ அது வந்து கர்மங்களை செய்யுது, அதுக்கு வந்து யார் சாட்சியா இருக்கா, பரமாத்மாவே சாட்சியா இருக்காரு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது வந்து இந்த கிருஷ்ண உணர்வுல வந்து நம்ம வந்து நிறைய வழிகள் இருக்கு, அதுபடி நல்ல வழியில அதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தி பக்தியில முன்னேறி பகவானோட இருப்பிடத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது அந்த ஞானம். அடுத்தது வந்து பகவான் எல்லாரோட உயிர்களையும் சமமா இருக்காரு, இதனால வந்து நம்ம எல்லாரையும் சமநிலையில பாக்குறோம், எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருக்காரு பரமாத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இந்த செயல்கள்லாம் நம்ம எப்படி பண்றோம், இயற்கையோட குணங்கள்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எப்படி சூரியன் வந்து ஒரே இடத்துல இருந்து எல்லாத்தையும் என்டையர் பிரபஞ்சத்தை பிரகாசிக்க செய்யறது போல பரமாத்மாவும் உள்ளே இருக்காரு நம்ம கூட. ஆத்மா உள்ள இருக்கும்போது நமக்கு ஃபுல்லாவே நமக்கு அந்த வெளிச்சம், அந்த பாடியோட பார்ட்ஸ் எங்கெங்க இருக்கோ அந்த இடத்துல உணர்வுகள் பரவுது. அப்படி இருக்கும்போது நம்ம உயிரோடு இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம உறுதிப்படுத்துறாங்க. அது எப்ப அந்த ஆத்மா வெளியில போகுதோ அப்ப நம்மளோட இந்த புலன்கள் இயக்கம் நிறை பெறுகிறது. அவ்வளவுதான். சோ அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் எப்படின்னு ஆத்மா இருக்கிறது, பரமாத்மா எப்படி சாட்சியா இருக்காருங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது கடைசியா வந்து நம்ம முடிவுரையில வந்து விடுதலை பத்தி எப்படின்னு சொல்லிட்டாங்க. விடுதலைங்கிறது எப்படி இருக்கு, எல்லாத்துக்கும் பரமபுருஷரே காரணம். இந்த ஆத்மா வந்து செயல்கள்னால பாதிக்கப்படாது, ஆத்மா நிரந்தரமா அப்படியேதான் இருக்கு. இந்த செயல்களால நம்ம வந்து இந்த உடலை வச்சு தப்பான செயல்களை செஞ்சோம்னா அதற்கான பிறவியில போய் மாற்றோம். இல்லைன்னா வந்து இந்த உடலை வைத்து நம்ம பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானை போய் அடையறதுக்கான முயற்சிகளை பண்ணோம்னா நம்ம பகவான்கிட்ட போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிறத நம்ம இங்க பாத்துக்கலாம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆகாயத்துல வந்து புகை மேகம் எல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து சுத்தமா இருக்கிறது மாதிரி இருந்தாலும் அதுல வந்து ஆத்மா வந்து பாதிக்க அடைகிறது இல்லை. ஸோ இந்த உடலோட குற்றங்கள்னால ஆத்மா எப்பவுமே பாதிக்கமடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ உடலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், ஆத்மா பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், ஞானத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், நம்மளோட இலக்கு என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இந்த சாப்டர் மூலமா நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாண்டிங் பாக்கி இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு ரொம்ப அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. சாண்டிங் பாக்கி இருக்கு, ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணிடலாமா? பண்ணிட்டு பண்ணிக்கலாம். சொல்றீங்களா மாதாஜி? யாராவது டிவோட்டி சொல்றீங்களா? எல்லாருமே அன்மியூட் பண்ணிட்டு சாண்டிங் பண்ணுங்க. ஓகே ஓகே. चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे हरे कृष्ण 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 कृष्ण
Krishna Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare Hare Ram Ram Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare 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 Ram Hare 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 Krishna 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 Hare Hare Ram Hare Hare Krishna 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 Hare Hare Hare
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Hare Hare, Ram, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Ram, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Jai Hare, Shri Krishna Hare Chaitanya Krishna. Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasari Gaura Bhakta. Hare Krishna Prabhuji, ரொம்ப நன்றி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி. ஹரே எண்டிங் பிரைஸ் கிருஷ்ண சொல்லிடுறீங்களா? மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு, எண்டிங் பிரைஸ் சொல்லிடுங்க பிரபு. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரபு, அழகா ending praise சொன்னீங்க சொல்லிடுங்க. பிரபுஜி. ரொம்ப அழகா இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது குருஜி, அருமையா இருந்தது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாம் உங்களோட கருணை, நம்ம சில பிரபுபாதர் அவர்களின் கருணையினால எனக்கு அட்லீஸ்ட் சொல்ல முடிஞ்ச வார்த்தைகளுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றிகள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே பிரபு, கிருஷ்ண எண்டிங் ஸ்ரீ. பிரைஸ் ஹரே சொல்லிடுங்க பிரபு. வாஞ்சா வாஞ்சகல்ப கல்பத்ருத்ய கிருபா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருத்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கே ஜெய். ஜெகத்குரு பிரபுபாதர் கே ஜெய். ஆச்சாரிய ஸ்ரீ சங்கர் ஜெய். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. எல்லாருக்கும் என் கிருஷ்ணா மனமார்ந்த பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே யாரா கிருஷ்ணா இருந்தா இந்த பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, விஷ்ணு ஹரே பிரியா, கிருஷ்ணா. விஷ்ணுஸ்ரீ. நான் யாரா இருக்கலாம் இந்த தொண்டு செய்யணும்னு ஆர்வம் இருக்கோ அவங்க எல்லாம் நாளைக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு நம்ம வந்து லிங்க் ஷேர் பண்ணிருக்கோம். தயவு செஞ்சு எல்லாரும் அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்னென்ன சேவைகள் இருக்கு அப்படிங்கறத பபிதா மாதாஜி வந்து நம்மளோட குரூப்ல போட்டிருக்காங்க. தயவு செஞ்சு எல்லாரும் பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன சேவைகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். காலிங் சர்வீஸ் அது இதுன்னு எல்லா சேவைகளும் போட்டிருக்காங்க. யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ தயவு செஞ்சு உங்களோட நேம கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் அது ஒரு ஒரு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அதுக்காகவாச்சும் நீங்க வாங்க. சேவை எடுத்துக்கிறது பின்னாடி நீங்க முதல்ல எல்லாரும் நாளைக்கு ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக ஹரே கிருஷ்ணா. அதுக்கு எல்லாருக்கும் தேவையான லிங்க் எல்லா தனியா பயிற்சியும் இருக்குங்களா மாதாஜி? அவங்களுக்கு ஹரே கிருஷ்ணா. அந்த லிங்க் போட்டிருக்கோம் மாதாஜி. நம்மளுடைய அந்த ஜனவரி குரூப்லயே இருக்கு பாருங்க. மறுபடியும் போடுறேன் மாதாஜி லிங்க் நாளைக்கு. இப்போ ஐ திங்க் இதே சேம் லிங்க் தானே, இந்த லிங்க் தானே மாதாஜி? 9 PM ஆமா லிங்க் தான். மாதாஜி, ஆமா மாதாஜி. இப்ப நம்ம அட்டென்ட் பண்ற அதே லிங்க் தான். நாளைக்கு ஏகாதசி. சோ எல்லாரும் வந்து ஏகாதசி விரதம் வந்து கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அதோட இன்ஃபர்மேஷன் நம்ம குரூப்ல போடுவாங்க. நாளைக்கு ஏகாதசி. சோ அப்சர்வ் பண்றது ரொம்ப நல்லது. எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, நான் வைண்ட் அப் நாளை பண்றேன். மீண்டும் இதே நேரத்துல தேங்க்யூ மாதாஜி, உங்களுக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தேங்க்யூ டு ஆல் மாதாஜி. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரி கிருஷ்ணா. போல். ஹரி போல். தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. நாளைக்கு நான் பண்டாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி. நல்லா பண்ணுங்க நாளைக்கு. பார்க்கலாம். ஓகே. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மைண்ட் பண்ணிக்கங்கம்மா. தேங்க்யூ.